வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரயில் மியூசியம், அதாவது ரயில் அருங்காட்சியகத்தில் உள்ள சிறிய ட்ரெயின், அதாவது டாய் ட்ரெயின் சொல்லுவாங்க. இந்த ட்ரெயினில் போகிறது தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலே பார்த்திங்கன்னா ஒரு போர்டு வச்சுருப்பாங்க, அதாவது ட்ரெயின் டைமிங் போர்டு வச்சுருப்பாங்க. அந்த டைம் படி இந்த ட்ரெயின் வரும். அது மட்டும் இல்லாமல் வீக் டேஸில் இந்த ட்ரெயின் டைமிங் ஃபாலோ பண்ணுவாங்க. வீக்கெண்டில் அப்படி இல்லை. சாட்டர்டே சண்டே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் அடிக்கடி இருக்கும். ஏன்னா அந்த வீக்கெண்டில் தான் நிறைய கூட்டம் வருவாங்கிறதுனால டைமிங் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அடிக்கடி ரன்னிங்லேயே இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த ட்ரெயினில் நம்ம ஏறி உட்காந்தாச்சு. இந்த ட்ரெயின் போகுது. அதாவது 2 ரவுண்டு அடிக்கும் இந்த ட்ரெயின். இந்த 2 ரவுண்டு நம்ம சுற்றி காமிப்பாங்க. இது நல்லாவே இருக்கும். முன்னாடி பார்த்திங்கன்னா பசங்க எல்லாருமே ஏறி இருக்காங்க. இந்த பசங்களோட சவுண்டு தாங்க முடியல, வேறு லெவலில் இருந்துச்சு.
2 ரவுண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போது இதோட முடிய போகுது. இந்த 2 ரவுண்டு வந்துட்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும், சுற்றி பார்த்தது கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நம்ம அடகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பை பாய், சி யூ, டேக் கேர்.